ஹாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காமல் இருக்க வீட்டு கை வைத்தியம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நொச்சி இலை, வெத்தலை, மிளகு, பூண்டு, ஓம இலை, சூடம், இது இல்லாமல் தேங்காய் எண்ணெய், கடுகு எண்ணெய் தேவைப்படும். இப்போ இரும்பு கடாயில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டேன். அடுத்தது கடுகு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு எண்ணெயை சேர்த்துட்டேன். இப்போ ஒவ்வொரு இலையாக சேர்த்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ வெத்தலை சேர்த்துக்கலாம். பூண்டு இடித்து சேர்த்துக்கலாம். நான் இடித்து வச்சுருக்கேன். மிளகும் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நொச்சி இலை ஆட் பண்ணிட்டேன். இது எல்லாமே மிக்ஸ் ஆகணும் நல்லா. என்ன கலர் எப்படி சேஞ்ச் ஆகுதுன்னு பாருங்கள். எல்லா இலையும் ரோஸ்ட் ஆகணும் நல்லா. கடுகு எண்ணெய் சளி பிடிச்சா தடவைனா ரொம்ப நல்லது. ஹீட் பண்ணி இதில் நம்ம இந்த இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் ஆட் பண்ணுறதுனால குழந்தைங்களுக்கு ஈஸியாக சளி பிடிக்காமல் இருக்கும். அடிக்கடி சின்ன குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிடும்ல, இந்த மாதிரி நீங்கள் ஆயில் தயார் பண்ணி ஹெட்டில், செஸ்ட்டில், பின்னாடி இடுப்பில் அது மாதிரிலாம் தடவி விட்டிங்கன்னா சளி பிடிக்காது. இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு சூடம் ஆட் பண்ணிக்கலாம். சூடம் ஆட் பண்ணும்போது ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த ஆயிலை நல்லா சொதன்னு தடவி விட்டுருங்க. கொஞ்சம் ஃபேன் ஆஃப் பண்ணி விட்டுருங்க. அச்சா நல்லா வேர்வை வரும், சரியாயிரும் சளி. இந்த மாதிரி ஆயிலை உங்கள் வீட்டில் இருந்தால் சின்ன குழந்தைங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தடவி விடுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் தெரியப்படுத்துங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.